இன்று பெரும்பாலான தம்பதியருக்குள்ள அந்த விவாகரத்து கருத்து வேறுபாடால் விவாகரத்து நடக்கக்கூடிய ஜாதகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள பேசி தீர்த்து கொண்டு மீண்டும் அந்த அன்பை புதுப்பிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்தும் அவசரப்பட்டு விவாகரத்து நிறைய பேர் பெறக்கூடிய நிலை இன்றைக்கி இருந்துகிட்ருக்கு. ரொம்ப அந்யுன்யமான தம்பதிகளாக இருப்பாங்க. இல்லை ரொம்ப லவ் பண்ணி ஒரு 5 வருஷம் 10 வருஷம் ரொம்ப அந்யுன்யமாக ரொம்ப டீப்பாக லவ் பண்ணி திருமணம் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க திருமண வாழ்க்கை ஒரு சிறு கோபத்தால் 1 வருஷத்துலேயோ 5 வருடத்துலையோ இல்லை ஒரு 10 வருடத்துலையோ பிரியக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துது. அந்த பிரியக்கூடிய நிலைன்னு பார்த்திங்கன்னா அந்த 10 வருடத்தில் அவங்க 8 வருஷம் நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கை, ரொம்ப ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட போகக்கூடிய நிலைமை இருந்திருக்கும். அந்த நடுவில் ஒரு சின்ன ஒரு இடைவெளி, புரிந்துணர்வு இல்லாத ஒரு காரணத்தினால அவங்க 2 பேரும் ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு நிலை வந்துடும். இதில் ஆணோ பெண்ணோ யாரோ ஒரு டைவர்ஸ் அப்ளை பண்ணக்கூடிய ஒரு நிலைமை வந்தது. அது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் கேது சேர்க்கை. அதாவது பிறக்கும்போது எந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாயும் கேதும் சேர்க்கை பெற்றிருக்கோ அந்த பெண்களுக்கு அனைவருக்குமே விவாகரத்து ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சிலர் விவாகரத்து, அதாவது நல்ல தசாபுத்திகள் இருக்குது, கணவனோடு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு சில பெண்கள் ஜாதகத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அவர்கள் பார்த்து ரொம்ப நீண்ட நாள், அதாவது கணவரோடு கோச்சிக்கிட்டு தனியாக தன்னுடைய அப்பா அம்மா வீட்லேயோ இல்லை இவங்களையும் தனியாக ஒரு வேலை செஞ்சாங்கன்னா, நல்ல வேலையை ஜாப்பில் இருந்தாங்கன்னா இவங்களே வெளியில் போயிட்டு தனித்து தங்கக்கூடிய ரொம்ப நீண்ட நாள் ரொம்ப வருடங்கள் தங்கி செப்பரேட்டாக பிரிஞ்சு இருக்கிற மாதிரி ஒரு நிலையை இந்த செவ்வாய்கேது சேர்க்கை ஏற்படுத்துது. எந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் இந்த செவ்வாய்கேது சேர்க்கை இருக்குதோ அவர்கள் தான் எடுத்தவன் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதாவது இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை போய்ட்டுருக்கு, நாளைக்கு ஒரு சிறு சண்டை, அந்த அவசரப்பட்டு பின்வெளியில் எதுவும் யோசிக்காமல் டக்குன்னு விவாகரத்து அப்ளை பண்ணி விவாகரத்து பெற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அது எப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்மளோட ஒரு பெண்ணுடைய பிறந்த ஜாதகத்தில் செவ்வாய்கேது சேர்க்கை இருக்கணும். அந்த செவ்வாய்கேது சேர்க்கை எப்போ எல்லாம் இந்த செவ்வாய்க்கு கோச்சாரத்தில் கேதோட தொடர்பு வருதோ அப்போல்லாம் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குது. அவங்க தன்னோட மன வாழ்க்கையை தூக்கி போடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதே மாதிரி செவ்வாய்கேது சேர்க்கை பெற்றிருந்து ஆணுடைய ஜாதகத்தில் பொருத்தம் பார்க்கும்போது அந்த செவ்வாய்கேது எங்கே இருக்கோ அதே இடத்துல சனியோடைய பார்வையோ சனியோ அந்த வீட்டில் இருந்துச்சுன்னா அவங்க 2 பேராலும் சேர்ந்து வாழறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. அதே போன்று செவ்வாய்கேது ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் சேர்க்கப்பட்டிருந்து அந்த வீட்டில் குருவோ இல்லை அந்த வீட்டில் குருவோட பார்வை இருக்கும் பட்சத்தில் இந்த டைவர்ஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் இந்த செவ்வாய்கேது சேர்க்கை செவ்வாயோடைய பகைக்கிரங்களோட தொடர்பு இல்லை அந்த இடத்துல ஆண் ஜாதகத்தில் சனி இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக டைவர்ஸை கொண்டு போகக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்துது. பெரும்பாலும் இன்றைக்கி கணவன் மனைவிக்குள்ள யாராருக்கெல்லாம் பிரச்சனை அதிகமாக இருக்கோ அவங்களாம் எந்த காலகட்டம்னு பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய்க்கு திரிகோணத்தில் 1, 5, 9 கேதுவருக்கு வரக்கூடிய காலத்தில் மட்டுமே பிரச்சனையை உண்டு பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த டைவர்ஸ் விஷயத்தில் இந்த புதனுடைய அம்சம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ செவ்வாய்க்கேது சேர்க்கை புதனுடைய தொடர்பு, உங்கள் ஜாதகத்தை செவ்வாய்க்கேது புதன் 2 கிரகம் 3 கிரகம் சேர்ந்து கோச்சாரத்தில் கேது தொடர்பு வரும்போது நிச்சயமாக அவங்க டைவர்ஸ் பண்ணுறாங்க, இல்லை கணவன் விட்டு பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன பரிகாரம் அதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். உங்களுக்கு நன்றி.